லாஸ்ட் கிளாஸில் பார்டர்ஸ் எப்படி க்ரியேட் பண்ணுறது, குரூப்ஸ் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த ஸ்ட்ரக்சர் வச்சு ஃபுல்லாகவே இப்போ கண்டினியூவாக இந்த பில்டிங்லேயே நம்ம பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம் நம்மளோட மாடலில். ஸோ நம்ம இந்த கிளாஸஸ் வந்து லாஸ்ட் கிளாஸஸில் பார்த்தோம். எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்பெடட் வால் க்ரியேட் பண்ணுறது. ஒரு எம்பெடட் வால் எப்படி க்ரியேட் பண்ண போகிறோம், ஒரு எம்பெடட் வால் எப்படி நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எம்பெடட் வால் அப்படின்னா என்னென்னா, எம்பெடட் அப்படின்னாலே என்ன, ஒன்றுக்குள் ஒன்று, ஒரு இதுக்குள்ளே இன்னொன்று எம்பெடட் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். வேறு ஒரு ப்ராஜெக்டில் இன்னொரு ப்ராஜெக்டை கம்பைன் பண்ணி ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா. ஸோ அது மாதிரி நம்ம இங்கே எம்பெடட் வால், இப்போ நம்ம ஏதாவது ஒரு டிசைன் பண்ணுறதுக்கு, ஒரு எலிவேஷன் டிசைன் பண்ணுறதுக்கோ, ஒரு உள்ள இன்டீரியரில் வால் ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கோ நம்ம இந்த எம்பெடட் வாலை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத, க்ரியேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். வித்து கீழே வந்து ஸ்கர்ட்டிங் அப்ளை பண்ணுவோம். நம்ம கீழே பார்டர் வாலோட இதில் வந்து ஸ்கர்ட்டிங் வால் அப்ளை பண்ணுவோம். எதுக்காக அப்ளை பண்ணுவோம் அப்படின்னா, அந்த வாட்ரு வந்து ஃப்ளோரில் வாஷ் பண்ணுவோம், இல்லை மாப் போடுவோம். அப்போ தண்ணி பட்டு பட்டு என்ன ஆகிடும், நீங்கள் பழைய காலத்து பில்டிங்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த பார்டர்ஸ் எல்லாமே கீழே இருக்க அப்படியே வால் பெயிண்ட் எல்லாம் உறிஞ்சு அப்படியே வர ஆரம்பிக்கும். இப்போலாம் அந்த மாதிரி இல்லை, வால் பர்ஃபெக்ஷனாக இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த ஸ்கர்ட்டிங் போடுறதுனால அந்த தண்ணி அதில் பட்டுரும். ஸோ ஒரு அரை அடிக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, 6 இன்ச்சஸுக்கு அந்த ஸ்கர்ட்டிங் வால் போடும். ஸோ இது ரெண்டையும் தான் இன்றைக்கி எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ட்ராயிங் இங்கேயே இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன், கிரவுண்ட் லெவலில் போய்ட்டு, ஏன் நம்ம 2Dயில் 3Dலே வச்சு வால் வரையலாம், நம்ம ஏன் 3Dலே வச்சு வரைகிறதில்ல அப்படின்னா, நமக்கு ஸ்ட்ரைட் அங்கே ஆங்கிளாக தான் இருக்கும், நம்மளால் ஸ்ட்ரைட்டாக எதையும் பார்க்க முடியாது. அதனால தான் நான் இங்கே கொண்டு வந்துடுறேன், பிளானுக்கு வந்துடுறோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு வால் சூஸ் பண்ணுறேன். நம்ம ஆஸ் யூஷுவல் ஸ்டெப் தான், வால் பை ஆர்கிடெக்சரல் எடுத்துக்கிறோம். வால் பை ஆர்கிடெக்சரல் எடுத்துட்டு இங்கே ஒரு 9 இன்ச்சஸ் வால் இருக்குது. இது என்ன வால் வேணால் இருக்கட்டும், மெட்டீரியல், நம்ம மெட்டீரியல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, நான் அதை என்ன பண்ணுறேன், முதல்ல வந்து வாலை வந்து எனக்கு எவ்வளோ லெங்க்த்துக்கு தேவையோ அவ்வளோ லெங்க்த்துக்கு நான் ஒரு வாலை வரைஞ்சிடுறேன். அவ்வளோ லெங்க்த்துக்கு நான் ஒரு வாலை வந்து ட்ரா பண்ணிடுறேன். ட்ரா பண்ணி முடித்ததுக்கப்புறம் அகெயின் மறுபடியும் ஆர்கிடெக்சர் போகிறேன். மறுபடியும் ஆர்கிடெக்சர் போயிட்டு திரும்ப வால் எடுத்துட்டு இதில் என்ன பண்ணுறேன், சேம் நீங்கள் 9 இன்ச்சஸ் வாலை இன்சர்ட் பண்ணாலும் ஓகே. நான் இப்போ உங்களுக்கு நல்லா தெரியணும் அப்படிங்கிறக்கா நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு 4.5 இன்ச் வால் எடுத்து இன்சர்ட் பண்ண போகிறேன். இப்போ உள்ளுக்குள்ளே நான் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி என்ன பண்ணுறேன் அப்படின்னா இன்சர்ட் பண்ணுறேன், கொஞ்சம் தள்ளி இன்சர்ட் பண்ணுறேன். அப்போ நம்ம ஒரு வால்குள்ளே இன்னொரு வாலை நம்ம இன்சர்ட் பண்ணும்போது இன்னொரு வார்னிங் மெசேஜ் வரும், நமக்கு அந்த ஓவர்லேப் ஆகுது அப்படிங்கிற ஒரு வார்னிங் மெசேஜ் வரும். அதை இக்னோர் பண்ணிவிடுங்க, அதை கண்டுக்க வேண்டாம். அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ எதாவது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இந்த ட்ராயிங் வரைஞ்சிட்டோம். ஒரு வால்குள்ளே இன்னொரு வாலை வரைஞ்சிருக்கோம். 3Dயில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், 3Dயில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஒரு 9 இன்ச்சஸ் வால் வரைஞ்சிருக்கீங்க, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு 4.5 இன்ச் வால் ஒன்று ஒரு உள்ளே இருக்குது. ஸோ இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இதை வந்து தனித்தனி எலிமெண்ட்டாக முதல்ல பிரிப்போம். அப்போ நம்ம தனித்தனி எலிமெண்ட்டாக பிரிக்கணும்னா நம்ம மாடிஃபைல போய்ட்டு ஸ்ப்ளிட்டை யோசிக்கக்கூடாது. ஏன் ஸ்ப்ளிட்டை பண்ண முடியாது அப்படின்னா, ஸ்ப்ளிட்டை எடுத்தோம்னா கட் தான் பண்ணி கொடுக்கும். இப்போ இருக்கிறதே என்ன பண்ணும், 4-5 உடச்சி கொடுக்கும். அதனால் ஸ்ப்ளிட்டு போகக்கூடாது. ஜாமெண்ட்ரியை 2ஆக பிரிக்க போகிறோம். அப்போ நம்ம இப்போ ஒரு ஜாமெண்ட்ரிக்குள்ளே இன்னொரு ஜாமெண்ட்ரி இன்சர்ட் ஆகிருக்கு, அந்த 2 ஜாமெண்ட்ரியை தனித்தனி ஜாமெண்ட்ரியாக பிரிக்க போகிறோம். அப்போ என்ன பண்ணுறேன் நான் அப்படின்னா, இங்கே ஜாமெண்ட்ரி அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்குது. இந்த இடத்துல என்ன இருக்குது, ஜாமெண்ட்ரின்னு இருக்குது. இந்த ஜாமெண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா கட் ஜாமெண்ட்ரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே நிறையா இருக்குதுல்ல, இதில் வந்து கட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த கட் ஜாமெண்ட்ரி பக்கத்தில் ஒரு ஏரோ இருக்குது, இந்த ஏரோவை பிக் பண்ணுறேன். கட் ஜாமெண்ட்ரி, அன்கட் ஜாமெண்ட்ரி 2 இருக்குது. இப்போ இந்த கட் ஜாமெண்ட்ரியை எடுத்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு மெயின் வால் இருக்குது இல்லையா, மெயின் வாலை நான் எனக்கு ஏரோ கீ மாறிடுச்சு, சிம்பிள் மாறிடுச்சு, என்னோடய மவுஸ் ஐக்கான் வந்து வேறு மாதிரி வந்துருச்சு. இப்போ அந்த சிம்பிளை எடுத்துகிட்டு நான் இங்கே வரும்போதே என்ன பண்ணுது அப்படின்னா, மெயின் வாலும் ஹைலைட் பண்ணுது, சப் வால் உள்ளே இருக்க இன்னொரு ஜாமெண்ட்ரியுமே ஹைலைட் பண்ணி கொடுக்குது. நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு மெயின் வாலை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ சப் வாலை போய்ட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணி இன்னொரு வாலையும் செலக்ட் பண்ணுறேன். ரெண்டையும் அடுத்தடுத்து
ஃபஸ்ட்டு 9 inches வாலை செலக்ட் பண்ணேன், அடுத்து 4.5 inch வாலை செலக்ட் பண்ணேன். இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு இந்த 9 inches வால் எது வரையும் இருக்கோ அதை மட்டும் காட்டியிருக்கு, 4.5 inch வால் எது வரை இருக்கோ அதை வரையும் காட்டியிருக்கு. புரியுதா? இப்போ எனக்கு வந்து இந்த வால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக நான் ஜாமெண்ட்ரியை ரெண்டாக பிரிச்சுட்டேன். ஒரு ஜாமெண்ட்ரி ஒரே இடத்துல இன்சர்ட் ஆகி இருந்தது. இப்போ இந்த ஜாமெண்ட்ரி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் பிரிச்சுட்டு இப்போ இந்த ஜாமெண்ட்ரியை நீங்கள் எடிட் ப்ரொஃபைல் யூஸ் பண்ணி நீங்கள் வேணால் எப்படி வேணாலும் எடிட் பண்ணலாம் உங்களோட ப்ரொஃபைல். இப்போ இந்த ப்ரொஃபைலை நான் எடிட் பண்ணோம் அப்படின்னு நினச்சாலும் போயிட்டு எடிட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதை நான் முதல்ல பண்ணிடுறேன். இப்போ இந்த ப்ரொஃபைல் இருக்குது, இந்த ப்ரொஃபைலை நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ப்ரொஃபைலோட ஹைட்டை நான் இன்க்ரீஸ் பண்ணுறதோ டிக்ரீஸ் பண்ணுறதோ பண்ணலாம். பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த 9 inches வருதா. ஸோ நான் எங்கேயும் டிக்ரீஸ் பண்ணுறேன், இங்கேயும் கீழே நான் பண்ணுறேன் அப்படிங்கும்போது பண்ணிக்கலாம் நீங்கள். புரியுதா? இப்போ எனக்கு இதில் வந்து எலிவேஷன் ட்ரீட் பண்ணணும், நான் இதில் ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன், எலிவேஷனில் க்ரூ வரையணும். இந்த இடத்துல வந்து நான் க்ரூ போட போகிறேன். க்ரூவோட திக்னஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, டிஃபால்ட்டில் தான் இருக்கா. 1 inch பிரிக் எடுத்துக்கிறேன். ஓகே, ரீஸ்டார்ட் ரிவீல், ரீஸ்டார்ட் ரிவீல், ரீஸ்டார்ட் ரிவீல். சரி, உங்களுக்கு எலிவேஷன் ட்ரீட்மெண்ட் எதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுதான் இல்லை, நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி ஐடியா தோணுதோ பண்ணுங்கள். நான் இப்போ ஈஸியான இது மட்டும்தான் டீச் பண்ணும்போது சொல்ல முடியும். நம்ம சொல்லி தரும்போது இதை சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் அடுத்தடுத்து நீங்கள் க்ரியேட்டிவாக உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் யோசித்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல டிசைன் இப்போ இந்த இடத்துல நான் அப்படி தான் பண்ணணும்னு இல்லை. இப்போ நான் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு இதை வந்து எனக்கு இந்த வாலை மட்டும் நான் வந்து ஒரு ஆர்ச் மாதிரி கொண்டு வர போகிறேன் அப்படின்னாலும் நான் என்ன பண்ணுவேன், ஆர்ச் யூஸ் பண்ணி நான் ஆர்க் ஷேப்பில் நான் க்ரியேட் பண்ண போகிறேன். இப்போ 2 பவுண்ட்ரி வந்துருச்சு. அப்போ இந்த ஒரு பவுண்ட்ரியை நான் டெலீட் பண்ணிடுறேன். இப்போ ஃபினிஷ் கொடுக்குறேன். இப்போ தெரியும், உங்களுக்கு தெரியுதா? இப்போ வால் ஸ்வீப் நான் மேலேயும் ரிவீல் மேலேயும் போடணும் அப்படின்னாலும் மேலேயும் போட்டுக்கலாம். ரீஸ்டார்ட் ரிவீல். ஓகே, அப்போ என்னோடய ப்ரொஃபைலை நான் எப்படி வேணாலும், அதுக்கு தான் நம்ம அந்த ப்ரொஃபைல் கிளாஸ் பார்த்துருக்கோம். ப்ரொஃபைல் எடிட் நான் ரொம்ப ஈஸியாக என்னால் இப்போ எனக்கு ஒரு வால் ட்ரீட்மெண்ட் என்னால் பண்ண முடியுது. இல்லை எனக்கு இந்த இடத்துல இப்போ ஒரு ஹோல் தேவை, ஓகே எனக்கு ஒரு மாடலுக்கு இன்னொரு ஹோல் தேவை, அதனால நான் என்ன பண்ண முடியும், ஒரு ஹோலை இங்கே நான் க்ரியேட் பண்ண முடியும். தெரியும் இல்லையா? இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ எனக்கு இந்த இடம் வேண்டாம், இது மட்டும் இருக்கட்டும். புரியுதா? எலிவேஷனுக்காக ஃபார் எக்ஸாம்பிள் காம்பவுண்ட் வாலாக இருக்கலாம், அல்லது உள்ள இன்டீரியரில் ஒரு ஹாலில் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், பெட்ரூமில் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு எந்த இடத்துல வால் ட்ரீட்மெண்ட் பண்ணணும், இந்த மாதிரி 2 வாலை இன்சர்ட் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அங்கே இந்த எம்பேடட் வால் அப்படிங்கிற ஒரு டாபிக், இதுக்கு வந்து பேர் வந்து எம்பேடட் வால் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா ஒரு ஜாமெண்ட்ரிக்குள்ளே இன்னொரு ஜாமெண்ட்ரி இன்சர்ட் ஆகி அந்த ஜாமெண்ட்ரியில் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்கு தான் இது எம்பேடட் வால் அப்படின்னு சொல்கிறோம். இந்த எம்பேடட் வால் நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணி நீங்கள் மல்டி கலர்ஸ், நீங்கள் மற்ற அடுத்தடுத்த ஸ்டெப்பெல்லாம் வந்து நீங்கள் நம்ம ரெகுலராக இப்போ எப்படி நார்மல் வால்க்கு நம்ம இங்கே பண்ணோமோ அதே தான் அப்ளிகேஷன்ஸ், மற்ற அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் சேம் தான். நீங்கள் மெட்டீரியல் அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், மல்டி கலர்ஸ் அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பெயிண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், மற்ற எல்லா ட்ரீட்மெண்ட்டும் மற்ற எல்லா அப்ளிகேஷனும் உங்களுக்கு சேம் ப்ரொசீஜர் தான். ஓகே, அப்போ ஒரு வால்குள்ளே எப்படி பண்ணியிருக்கோம், ஒரு வால் எடுத்தோம், கிரவுண்ட் ஃப்ளோர் போனோம், ஒரு மெயின் வால் எடுத்தோம், ஒரு மெயின் வால் எடுத்துக்கிட்டோம், அது என்ன வால் வேணாலும் இருக்கட்டும். ஓகே, மெயின் வால் எடுத்து வரைஞ்சோம். அந்த மெயின் வால்குள்ளே என்ன பண்ணோம், இன்னொரு திக்னஸ் கம்மியாக, நான் சேம் திக்னஸ் எடுத்தால் என்னால் கொஞ்சம் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் சொல்ல முடியாதுங்கிறதுக்காக திக்னஸ் கம்மியான வால் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இல்லை நான் சேம் ஒரே வாலில் தான் இருக்கணும், ட்ரீட்மெண்ட் மட்டும் நான் மாற்றி பண்ண போகிறேன், அது பண்ணிக்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் 4.5 inch வால் எடுத்து நான் இங்கே வரைகிறேன். வரைஞ்சதுக்கப்புறம் நான் 3D தான் போய் ஜாமெண்ட்ரியில் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எனக்கு அங்கே பார்த்தா நல்லா தெரியும், அவ்வளோதான். நான் இங்கேருந்தே பண்ண முடியும். மாடிஃபைல போய்ட்டு ஜாமெண்ட்ரி கட் ஜாமெண்ட்ரி, ஃபஸ்ட்டு இதை செலக்ட் பண்ணுறேன், அடுத்து இதை செலக்ட் பண்ணுறேன். வந்துருச்சு ஆட்டோமேட்டிக்காக, உங்களுக்கு வேலை முடிஞ்சதா? இங்கே பிளானில் பாருங்கள்,
இது பாருங்க, இந்த பார்டர் ஃபுல்லாக போகுது பாருங்க. ஏன்னா உங்களுக்கு இங்கே தெரியும், இங்கே வந்து இந்த பார்டர் கீழேயும் 9 inches வால் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு ஹாஃப் த போர்ஷன் தான் ஜஸ்ட் ஒரு கீழே ஒரு ஒரு டெப்த் விட்டுட்டு மேலே இருந்து ஹைட்டில் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு தான் இந்த உள்ளே இன்சர்ட் பண்ண வாலை வரைஞ்சிருக்கோம். பட் இந்த வால் வந்து சேம், இந்த ஹைட் எவ்வளோ இருக்கோ அதே ஹைட்டில் இது இருக்குது. இந்த ஆப்ஷனும் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ரெண்டையுமே நீங்கள் மாறி மாறி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதுதான் இங்கே வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து இதில் வந்து உங்களுக்கு பிளானில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போகிற மாதிரி இருக்கும் இந்த வால். இங்கே வந்து கட்டான மாதிரி இருக்கும். என்னடா இது இப்படி இருக்குது, இங்கே வந்து இது இப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஓகே, ஸோ இதுதான் நமக்கு எம்பேடட் வால். எம்பேடட் வால் வந்து நம்ம க்ரியேட் பண்ணுறது. அதுக்கப்புறம் அதில் ட்ரீட்மெண்ட் நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நம்ம இந்த வாலை கூட நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த வால் வந்து நான் இப்போ இதை வந்து நான் ஆர்க் ஷேப்பில் மாற்றினேன், அதை மட்டும் தான் மாற்ற முடியுமா, ஷேப் ப்ரொஃபைலை சேஞ்ச் பண்ண முடியுமானா சேஞ்ச் பண்ண, இதையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்போ இந்த வாலும் நீங்கள் ப்ரொஃபைல் வந்து இப்போ மாறிடுச்சு. ஓகே, இப்போ இந்த வாலோட ப்ரொஃபைலும் நமக்கு மாறிடுச்சு. ஓகே, கிளியர். ஸோ இது வந்து எம்பேடட் வால். நம்ம அடுத்து இப்போ பார்க்க போகிறது ஒரு ஸ்கர்ட்டிங் எப்படி கீழே க்ரியேட் பண்ணுறது. இதில் தான் சேம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அப்படியே தான் ஸ்கர்ட்டிங் பண்ண போகிறோம். இப்போ இதே வால் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ இந்த வாலை வந்து ரீசெட் ப்ரொஃபைல் கொடுத்துட்டு ரீசெட் ஆகிடுச்சு ப்ரொஃபைல். இப்போ என்ன பண்ணுறேன், இந்த வாலோட ஹைட்டை கொஞ்சம் நான் ஒரு 6 inches மேலே தூக்கிக்கிறேன். ஓகே, இந்த வாலோட ஹைட்டை வந்து ஃபுல்லாகவே 6 inchesக்கு நான் கொண்டு வந்துட்டேன். அவ்வளோதான் ஸ்கர்ட்டிங் வால். இதுதான் இந்த ஸ்கர்ட்டிங். இப்போ இதை நீங்கள் உள்ளே ஃபுல்லாக கொண்டு போகிறனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கிரவுண்ட் வரை இருக்கும் இந்த வால் அப்படின்னாலும் இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த டெப்த்து நமக்கு வெளியில் தெரிய போகிறதில்ல. ஓகே, இந்த டெப்த் வந்து நமக்கு வெளியில் தெரிய போகிறதில்ல, உள்ளே போயிருக்கு நமக்கு. ஏன்னா மெயினாக இது வெளியில் வந்துடுது இல்லையா, இது கொஞ்சம் நம்ம வெளியில் ரொம்ப தூரம் தள்ளி இருக்கனால நமக்கு அப்படி தெரியுது. கிரவுண்ட் ஃப்ளோரில் போயிட்டு அந்த இதை கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக எனக்கு வால் டு வாலில் தான் இருக்கணும், ஸ்கர்ட்டிங் நான் அங்கே தான் கொடுப்பேன், இல்லை நான் இங்கேருந்து ஒரு ஒரு 1 mm தள்ளுவேன். ஓகே, 1 mm தள்ளி ஒரு பார்டர் சுற்றி. ஓகே, அப்போ வாலை சுற்றி எனக்கு ஒரு பார்டர் வந்துருச்சு, ஸ்கர்ட்டிங் பார்டர் வந்துருச்சு. புரியுதுங்களா? அப்போ ஸ்கர்ட்டிங் வால் பண்ணணும் அப்படின்னா திக்னஸ் இந்த வாலுக்கு நமக்கு அதானே பண்ணுவோம். இடையில வந்து நம்ம ஸ்கர்ட்டிங் பண்ணும்போது ஒரு கல் ப்ரொஜெக்ஷனில் தான் இருக்கும். அந்த ப்ரொஜெக்ஷனோட திக்னஸுக்கு ஒரு வாலை க்ரியேட் பண்ணணும். நம்ம அந்த வாலை ஒரு 6 அடி ஹைட்டுக்கு வச்சா போதும். இந்த வாலில் திரும்ப நீங்கள் வந்து எப்படி எம்பேடட் வால் க்ரியேட் பண்ணிங்களோ அதே மாதிரி வால் திக்னஸ் அதிகமாக இல்லை ஒரு வாலில், வால் திக்னஸ் கம்மியாக இருக்க வால் இல்லை. இப்போ நீங்கள் வந்து 9 inches வால் நான் வரைஞ்சிட்டேன், எனக்கு வந்து சுற்றி வந்து 1 inch 1 inch கேப்பில் வந்து எனக்கு சுற்றி வந்து ஒரு 6 அடி எவ்வளோ வேணுமோ 3 inch தள்ளி உங்களுக்கு எவ்வளோ தள்ளி வேணுமோ அதை வந்து மெஷர் பண்ணிக்குவீங்க. அப்போ அதை கால்குலேட் பண்ணும்போது எனக்கு 1 அடி வால் வருது, எனக்கு அந்த 1 அடி வாலை சுற்றி ஒரு பார்டராக வரையணும். அந்த 1 அடி வாலை அப்படியே வரைஞ்சிட்டு 6 அடி ஹைட்டுக்கு பண்ணிட வேண்டியதான். இதை வந்து இங்கே பேஸ் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா டாப் மைனஸ் வந்து இருக்கு இல்லையா, இது வந்து எனக்கு வந்து -9 feet 6 inches இருக்கணும். ஏன்னா 6 அடி இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது 6 அடி கல். இப்போ தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். ஸ்கர்ட்டிங் வந்து உங்களுக்கு இப்போ தெளிவாக புரியும். இப்போ இதில் வந்து வேறு பெயிண்டிங் இருக்குது, இதில் வந்து ஸ்கர்ட்டிங் நம்ம ஸ்கர்ட்டிங் பெயிண்ட் மாதிரியே இருக்குது, ஸ்கர்ட்டிங் பெயிண்ட் மாதிரியே இருக்குது நமக்கு. ஓகே, அப்படியே ஸ்கர்ட்டிங் பெயிண்ட் மாதிரியே இருக்கும். ஸோ இது வந்து எம்பேடட் வால்லையே இந்த ஸ்கர்ட்டிங்கை நீங்கள் பண்ணுறது. அப்போ ஒரு ஜாமெண்ட்ரிக்குள்ளே திக்னஸ் அதிகமாக உள்ள ஒரு ஜாமெண்ட்ரிக்குள்ளே திக்னஸ் கம்மியான ஒரு ஜாமெண்ட்ரி இன்செர்ட் பண்ணி சுற்றி அந்த பார்டர்ஸ் வரைஞ்சிட வேண்டியதான். ஹைட் உங்களுக்கு இன்னும் நல்லா வேணும் அப்படின்னாலும் ஹைட் இன்க்ரீஸ் பண்ணிக்க வேண்டியதான். அது நம்மளோட இஷ்டம் தான், நம்மளோட விஷ். ஸோ இந்த கிளாஸ் வந்து நல்லா பாருங்கள். இதெல்லாம் நமக்கு எலிவேஷனுக்காக ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கிளாஸு. நம்ம வந்து ஒரு கிளைண்ட்டை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம். வாலில் ட்ரீட்மெண்ட்ஸ் நிறையா பண்ணுவோம்.
ஸோ இதை வந்து நல்லா பாருங்கள். நல்லா பார்த்துட்டு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி, சிவில் ஆர்கிடெக்ட் படிக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிங்க. இந்த வீடியோஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அண்ட் ஹெல்ப்பாக இருக்கும். தென் உங்களோட வீடியோவுக்கு கீழே ஒரு பெல் ஐக்கான் சிம்பிள் இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் அடுத்தடுத்து போஸ்ட் பண்ணுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ ரெகுலர் கிளாஸஸ் வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் இன்னொன்று வந்து உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோவுக்கு கீழேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லாஸ்ட் வீடியோவோட இந்த கிளாஸோட லாஸ்ட் கிளாஸ் நம்ம இருக்கும் இல்லையா, அந்த கிளாஸோட லிங்க் வந்து நான் கொடுத்துருப்பேன். சப்போஸ் இந்த வீடியோ தான் உங்கள் கையில் இருக்குன்னா அந்த லிங்க்கை எடுத்து நீங்கள் லாஸ்ட் வீடியோவை பார்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால், நான் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறோம், ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. அதுக்கான வீடியோ மூலியமாக போஸ்ட் பண்ணி உங்களோட டவுட்டை நான் வந்து கிளியர் பண்ணி கொடுக்குறேன். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.